ஹலோ சகோஸ், வெல்கம் டு ஸ்நேகிதி. ஸோ இன்றைக்கி நாம் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம், கூடவே ஒரு ரிவ்யூவும் கூட. இது என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் நியூக் இல்லாட்டி வந்துட்டு பஃபெட் கார்னர் அப்படிம்பாங்க. என்னோடய எல்லா சர்விங் வேர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். எஸ்பெஷலி நான் இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் கார்னராக செட் பண்ணியிருக்கேன். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு டோஸ்டரு, எலக்ட்ரிக் கெட்டில் அது மாதிரி இருக்கும். இந்த எலக்ட்ரிக் கெட்டில் தான் நான் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா ஜிஇ பிராண்டோடது. கொஞ்சம் நல்லாவே பழசாயிடுச்சு, நல்ல டியூரபிலிட்டி வந்தது. எலக்ட்ரிக் கெட்டில் ரொம்ப நாள் வராது, ஏன்னா வந்து நம்ம அந்த ஃபில்டர் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஆப்வியஸாக இதுக்கு வந்துட்டு முடிஞ்சிச்சு. பட் இதை நான் தூக்கி போட போகிறது இல்லை. ஸோ இதோட ரீப்ளேஸ்மெண்ட் தான் செஃப்மேனோட எலக்ட்ரிக் கெட்டில். இது கார்ட்லெஸ் கிளாஸ் கெட்டிலு. இன்னொன்று என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரிமூவபிள் டீ இன்ஃப்யூசர் இருக்குது. நான் இந்த டீ இன்ஃப்யூசர் வச்சு தான் பார்த்தேன், அது எதுக்குன்னு சொல்லிவிட்டு இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பேக்கேஜிங் பார்த்தீங்கன்னா, ஐ வாஸ் டோட்டலி சாட்டிஸ்ஃபைட் அண்ட் ஹாப்பி. நல்லா நீட்டாக பேக் பண்ணியிருந்தாங்க. கூடவே மேனுவல், அதுக்கப்புறம் எப்படி வந்துட்டு இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத மேனுவலில் கொடுத்துருந்தாங்க. இதுதான் பேஸ் வந்துட்டு ரொம்பவே ஹாப்பிங்க நான். ஏன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது. என்னோடய பழைய கெட்டலுக்கு இவ்வளோ ஸ்லீக்கான பேஸ் கிடைக்கல. பட் இது ரொம்ப அழகாக நீட்டாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா மெயினாக இடிஎல் சர்டிஃபைடு, அதாவது நம்ம ஐஎஸ்ஓ சர்டிஃபைடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டத்துக்கெல்லாம் இந்த மாதிரி இடிஎல் சர்டிஃபைடு வந்துட்டு நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், நல்லதும் கூட. ஸோ நம்ம உள்ளக்கு கிளாஸ் கெட்டிலுங்கிறனால நான் வந்து கொஞ்சம் பயந்து எப்படி பேக்கேஜ் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரொம்ப அழகாக நீட்டாக பேக்கேஜ் பண்ணியிருந்தாங்க. டு பி சர்ப்ரைஸ்ட் அண்ட் ஹானஸ்ட், எனக்கு வந்து கிளாஸ் கெட்டில் வந்து கொஞ்சம் 100% பயந்தேங்க. ஏன்னா நல்லா தூக்க முடியுமா, வெயிட்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி. பட் ஐ எம் ரியலி ஹாப்பி. இது அவ்வளோவா வந்து வெயிட்டே இல்லை இந்த கிளாஸு. ஸோ அதுவே எனக்கு ஃபஸ்ட்டு ஹாப்பியஸ்ட்டு கஸ்டமர் ஆகிட்டேன் நான். ஸோ இந்த எலக்ட்ரிக் கெட்டில் வந்து நான் ஏன் வாங்கினேன், செஃப்மேனோட பிராண்டு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ மெயின் ரீசன் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு வந்துட்டு ட்ரை ப்ரொடெக்ஷன் கொடுக்குது. கூடவே கார்ட்லெஸ் பேஸு, அது இன்னொரு மெயின் திங்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்மளுக்கு இந்த ஹை குவாலிட்டி சர்டிஃபிகேஷன்லாம் இருக்குது இல்லையா கிளாஸ். இந்த கிளாஸ் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஹை குவாலிட்டி கிளாஸு. அதனால் உங்களுக்கு நார்மலாக நம்ம இன்ஸ்டன்ட் பாட்டோட அந்த கிளாஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதை விட கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்குது. பிகாஸ் ஆஃப் தட் ஸ்பெசிஃபிக்கான அந்த கிளாஸ் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கிறது. அதுக்கடுத்து 360 டிகிரி அப்படியே சுற்றுமா. அது எல்இடி லைட்லாம் நம்மளுக்கு அடிஷ்னல் ஃபீச்சர், அதெல்லாம் நான் அவ்வளோவா இது பண்ணல. பட் மேஜராக இருந்ததெல்லாம் நான் வந்து கொஞ்சம் பார்த்து தான் வாங்கினது. ஸோ இந்த கார்ட்லெஸில் இன்னொன்று மெயின் என்னதுன்னு பார்த்திங்கன்னா, இந்த வயரை வந்து நம்ம பின்னாடியே சுற்றி வச்சுக்கலாம். ஸோ அதனால் நான் வந்துட்டு இப்போ ப்ளக்இன் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், சில சமயம் வயர்லாம் வெளியே வந்துட்டு நீட்டிக்கிட்டு நிற்கும், ஒரு மாதிரி அசிங்கமாக வந்துட்டு இருக்கும். இதில் வந்துட்டு நீட்டாக நம்ம அந்த வயரை வந்துட்டு சுற்றி அந்த கார்டை வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் வெளியே எடுத்து நம்ம அந்த ப்ளக்இன்க்கு வச்சா போதும். ஸோ பார்க்குறதுக்கு நம்ம லுக் அண்ட் ஃபீல் அழகாக இருக்கும். இதுதான் அவங்க அந்த 360 டிகிரி அப்படிங்கிற மாதிரி ரொட்டேஷனுக்கு சொல்கிறாங்கங்க. எந்த சைடு வேணால் நம்மளுக்கு ஈஸியாக அதை ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆங்கிளில் தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இது எனக்கு ரொம்ப அப்படி ஒரு பிடிச்சிருந்தது. ஆஹா, நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா, இந்த கிளாஸ் இதுதான் வந்துட்டு அவங்க சொல்லியிருந்த அந்த ஸ்பெசிஃபிக்கான அந்த ப்ரோச்சலின் அந்த கிளாஸ் மெட்டீரியலு. ஆஸ் ஐ செட், வெயிட் வந்து உங்களுக்கு கம்மியாகவும் இருக்குது, ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு இருக்குது. வயசானவங்க இல்லாட்டி எனக்கு வந்துட்டு ஃபிங்கர்லாம் வலிக்கும் அந்த மாதிரி இருந்தால். ஸோ அதோட கம்பேர் பண்ணும்போது நல்லா இருக்குது. ஸோ மேலேயும் கீழேயும் வந்து உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டாப் அண்ட் பேஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று மெயின் வந்துட்டு என்னதுன்னா, நம்ம ரொம்ப நேரம் அதுலேயே வந்துட்டு தண்ணி இல்லை டீயெல்லாம் இதில் போடுறதுக்கு இருக்கு இல்லையா, இதெல்லாம் வச்சுருந்தோன்னா நம்ம பார்த்துக்கணும், பேஸ் வந்து கெட்டு போயிடும். ஸோ டக்குன்னு அந்த பட்டன் ஓப்பன் பண்ணோன்னே ஈஸியாக அது ஓப்பன் ஆயிரும். இது நார்மலாக எல்லா எலக்ட்ரிக் கெட்டில் தான். நான் எதுக்கு இந்த கெட்டில் ஸ்பெசிஃபிக்காக வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீ இன்ஃப்யூசர் இவ்வளோ லாங்காக இருக்குது. யூஸ்வலாக மற்ற இதுலாம் வந்துட்டு இவ்வளோ லாங்காக இல்லை.
ஸோ எனக்கு வந்துட்டு இப்போ ஒரு கப்பு வந்து நான் டீ போடணுன்னா கூட இந்த இதை வச்சேன்னா என்னால் ஈஸியாக வந்துட்டு பாயில் பண்ணி அதை இன்ஃப்யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ப்ளஸ் ரிமூவபிள், நம்ம இதை டிஷ்வாஷரில் கூட நான் போடலாம். நான் வந்து டிஷ்வாஷரில் ஆல்ரெடி போட்டு க்ளீன் பண்ணியிருந்தேன். இட் இஸ் ரியலி சேஃப், டிஷ்வாஷர் சேஃப் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த டீ இன்ஃப்யூசர். ஏன் அப்படிங்கிற ரீசன், ஏன்னா எனக்கு டீ போட தெரியாது. அதனால நான் இந்த டீ இன்ஃப்யூசரை பார்த்து வாங்கினேன். ஸோ க்ளீனிங் பார்த்திங்கன்னா கிளியராக நீட்டாக ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண போது என்ன மாதிரி க்ளீன் அண்ட் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் நான் ஃபஸ்ட்டு பண்ணி முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த நியூ எலக்ட்ரிக் கெட்டிலில் டீ போட்டு நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண போகிறேன். ஸோ மேனுவல் இன்ஸ்ட்ரக்ஷனில் சொன்ன மாதிரி நம்ம நீட்டாக வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சாச்சு. வாஷிங் வந்து ரொம்பலாம் எஃபர்ட் கேட்கலங்க, ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஸோ இதில் நாம் இப்போ க்ரீன் டீ வந்து பண்ணி பார்க்க போகிறோம். எவ்வளோ வந்து குயிக்காக ஹீட் ஆகுது, எவ்வளோ குயிக்காக வந்துட்டு டீ ரெடி ஆகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதில் பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டு ஒரு லைன் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அதுதான் மினிமம், மேலே வந்து மேக்ஸிமம். ஸோ இந்த குவான்டிட்டியில் தான் நம்ம வந்துட்டு வாட்டரே வைக்கணும். இது கூடயும் வைக்கக்கூடாது, கம்மியாக வைக்கக்கூடாது. எனி எலக்ட்ரிக்கல் ஐட்டத்தில் அந்த இது உங்களுக்கு மார்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ வந்துட்டு க்ரீன் டீ ஒரு 2 பேக் எடுத்திருக்கேன். இதுதான் நான் யூஸ் பண்ணுறது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராண்ட் நார்மலாக. இதுக்கப்புறம் நிறைய கூட வச்சுருக்கேன் நான். மாச்சா டீ கூட ரொம்ப நல்லாயிருக்கும், என்ன நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். எனக்கு மாச்சா டீ கூட ரொம்ப பிடிக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா அந்த பேக்கோடையே நான் போட்டுடுறேன். இது பேக் இல்லாமல் கூட அப்படியே நம்ம போடலாம். நம்ம லூஸ் டீயாக இருந்தால் கூட அப்படியே கூட போடலாம். என்கிட்ட பேக் இருக்கிறனால நான் பேக்கோடவே போட்டுடுறேன். மேபி நெக்ஸ்ட் டைம் நான் வந்துட்டு லூஸ் டீ வேணால் ட்ரை பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் எப்படி அது ஒர்க் ஆகும் நம்ம இந்தியன் டீயெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வச்சிடலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த லைட். டக்குன்னு வந்து நம்ம ஆன் பண்ண உடனே லைட் வந்து பாப்பப் ஆகுது. அதே மாதிரி ஆஃப் ஆனோடனே லைட் ஆஃப் ஆகிடுச்சு. இட் வாஸ் ஸோ கூல். எஸ்பெஷலி அவருக்கு கொஞ்சம் டார்க்காக இருக்கும் போது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ நல்லா வார்மாக இருந்தது டீ. நிறையாவே இன்ஃப்யூஸ் ஆகிருந்தது. நான் வந்து யூஸ்வலாக நார்மலாக வார்ம் வாட்டரில் வந்துட்டு டீ டிப் பண்ணுற அந்த இதுதான் கன்சிஸ்டன்சியில் தான் இருந்தது. ஸோ ஐ திங்க் இன்ஃப்யூசர் வந்துட்டு ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ என்னோடய க்ரீன் டீ ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்துட்டு இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலாக போட்டிருக்கேன். இதெல்லாம் நம்ம சும்மா ஒரு செட்டப்புக்காக. பட் ஐ வாஸ் ரியலி ஹாப்பி வித் மை நியூ கெட்டில். ஸோ நம்ம பழைய கெட்டிலில் நான் தூக்கி போடல அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது ஏன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அது வந்து உங்களுக்கு மேபி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Until then, see you in next video. Tata, bye bye.